மூன்றாம் பத்து பெரியாழ்வார் திருமொழி. மூன்றாம் பத்து முதல் திருமொழி. தன்னேராயிரம். யசோதை பிராட்டி கண்ணனது அதிமதுர அதிமானுஷ சேஷ்டிதங்களை கண்டு முளை கொடுக்க அஞ்சுதல். தன்னோராயிரம் பிள்ளைகளோடு தளர் நடையிட்டு வருவான். பெண்ணேனை எடு பாலமுதுண்டு ஒரு புல்லுவன் பெய்தவழம் முன்னேர் நுண்ணிடை வஞ்சமகள் பொங்கை துஞ்ச வாய் வைத்த பிராணி. அன்னே உன்னை அறிந்து கொண்டேன், உனக்கு அஞ்சுவன் அம்மந்தரவே தன்னேராயிரம் பிள்ளையோடு பலர் நடையிட்டு வருவான். பொன்னே நெய்யோடு பாலமுதுண்டு ஒரு புல்லுவன் போய் தவழம் மின்னேர் நுண்ணிடை வஞ்சமன் கொங்கை துஞ்ச வாய் வைத்த பிரானே. அன்னே உன்னை அறிந்து கொண்டேன், உனக்கு அஞ்சுவன் அம்மந்தரவே. பொன்போல் மஞ்சன மாட்டி அமுதூட்டி போனேன் வருமளவு இப்பால். வன்பாரம் சகடம் இரஸ்டாடி வடக்கிளம் கம்புக்கிருந்து மின்போல் உன்னுடையால் ஒரு கன்னியை வேற்றுருவம் செய்ய வைத்த. அப்பா உன்னை அறிந்து கொண்டேன், உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. தும்பாய் வெள்ளை வெண்ணெய் விழுங்கி குடத்தை சாய்த்து பருகி ரொம்பால் மருதனை அசுரரை பொய்வித்து இன்று நீ வந்தாய். இம்மானம் நம்பி உன்னை என் மகனே என்பான் என்றார். அம்மா உன்னை அறிந்து கொண்டேன், உனக்கு அஞ்சுவன் அம்மன் தருவே. மையார் கண்டம் மடவாச்சியர் மக்களை மையம் செய்து அவர் பின் போய் பொய்யார் பூந்துவில் பற்றி தனிநின்று குற்றம் பல செய்தாய். பொய்யா உன்னை புறம்பல பேசுவன் புக்கத்துக்குள்ள கேட்டேன். ஐயா உன்னை அறிந்து கொண்டேன், உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. 30 கடை நீ தீண்டி வெண்ணெயினோடு தயிர் விழுங்கி கப்பலாலில் கவி பிறந்த கலந்தோடு சாய்த்து பருகி போயிட்டேன். மெய்ப்பாலுண்ட முழும் வெள்ளை போல் நீ விம்மி விடுகின்ற. அப்பா உன்னை அறியந்தடைந்தேன், அப்பா உன்னை அறிந்து கொண்டேன், உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. கம்பாரில் வயல் கால் கதிர் சென்னலை பற்றாரை பண்டி தின்ன விரும்பாங்கன் நன்று கொண்டு விலங்கனி வீர ஏறி பிரானே. சுரும்பார் பெண் குழல் தண்ணி உறுத்தி சூழவலை வைத்து திரியும். அரும்பா உன்னை அறிந்து கொண்டேன், உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே.
மருட்டார் மென்குடல் கொண்டி முன்புழல் புக்கு வாய் வைத்து அவ்வாரம் தம்பாடி சுருட்டார் வெண்குடல் கண்ணீர் வந்து உன்னை சுற்றுமம் வெளியில் நின்ன சோதி பொருட்டாய்மிலேன் என்பார் உன்னை பெற்ற குற்றமல்லால் மற்றிங் கரட்டா உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே வாளாவாகிலும் காலாகில்லார் பிறர் மக்களை ஐந்ததம் செய்து கோலாரிட்டு அவனோடு திளைத்து நீ சொல்லப்படாத என செய்தாய் கேளாராயர் குலத்தவர் இப்படி கெட்டேன் வாழ்வில்லை நந்தன் காலாய் உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே தாய்மார் மோர்மிக்க போவர் தமப்பன் மார்கற்றான் இறைப்பின் போவர் நீ ஆய்ப்பாடி இளங்கன்னி மார்களை நேர்படவே கொண்டு மோதி காய்வார்க்கு என்றும் முகப்பனவே செய்து கண்டார் கழற்களின் ஆயா உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவேன் தொத்தர் பூங்குழலால் கண்ணீயொரு ஏத்தியேன் சோலை தடம்பு கொண்டு முத்தர் தொங்கை முணர்கின்ற இரா நாழிகை மூவேரும் சென்று பின் வந்தாய் ஒத்தற்கு ஒத்தன் பேசுவர் உன்னை உறப்பவே நான் ஒன்று மாட்டேன் அத்தா உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தருவேன் கார்மேனி நிறத்து எம்பிரானை கடிகமழ் கமலாட்சி ஆர் இன்னமுதம் தன்னருள்வார் அம்மம் தராரே மாற்றம் பாரார் தொல்புகழ் புதுவை பட்டர்பிரான் சொன்ன பாடல் ஏறார் இளைஞேம் நல்லார் எடுகேசனடியாரே கரார்மேனி நிற தெம்பிரானை கடிகமழும் பூங்குழலாட்சி ஆறார் இன்னமுதம் தருவன் நான் அம்மம் தாரேன் என்ற மாற்றம் பாரார் தொல்புகழ் புதுவை மன்னன் பட்டபிரான் சொன்ன பாடல் ஏறார் இன்சை மாலை வல்லார் விடுகேசன் அடியாரே பெரியார்வாழ் திருமொழி 3 திருமொழி சீலை குதம்பை கண்ணன் கண்டுகள் மேய்த்து வர கண்டு யசோதை மகிழ்தல் சீலை குதம்பை ஒருக்காது சென்றமேல் தோன்றிப்போம் கோலை பண்ணை கச்சும் கூரை குழையும் குளிர்முத்தின் கோடலாடம் காலிப்பின்னே வருகின்ற கடல்வண்ணன் வேடத்தை வந்தகானில் ஞாலத்து புத்திரனை பெற்றோர் நம்மீர் நானே மற்றாருமில்லை சீலை குதம்பை ஒருக்காது செந்நிறமேல் தோன்றிப்போம் கோலப்பனையை கச்சும் குறையுடையும் குளிர்முத்தின் கோலாடம் காலிப்பின்னே வருகின்ற கடல் வண்ணனை வேடத்தவர் திறந்து ஞாலத்து முத்திரனை பெற்றார் நங்கைமேல் நானே மாற்றமில்லை கண்ணினன் மாமதில் சூழ் தருப்பொழில் காவிரி தன்னரங்கம் மன்னிய சீர் மதுசூதனா கேசவா பாவியேன் வாழ்த்துதன் உன்னை இளங்கன்று மேய்க்க சிறுகாலே
ஊட்டி ஒருபடுத்தேன் என்னினும் மனம் வலியன் உன் பெண் இல்லை என் குடத்தானே முத்தம்மா. காடுகள் உடுபோய் கண்டுகள் மேத்து மறியோடி கார்கோடல் புடிச்சோடி வருகின்ற தாமோதரா கட்டுத்தூரி காணும் உடம்பு பேடைமை சாயில் பின்னைமலாலாம் நீராட்ட அமைத்து வைத்தேன் ஆடி அமுதுகள் அப்பனும் உண்டிலன் உன்னோடு உடனே உண்பன் வடியார் பொழியிலன் வேங்கடவா கரும்போரேரே நீ உலகு கொண்டும் செருப்பும் குழலும் தருவிக்க கொல்லாதே போனாய் மாலையும் கடிய வெங்கனி நன்றின் மேல் சிறு குட்ட செங்கன் அடி வேண்டும் உன் கண் சிவந்து அசைந்தாய் நீ எம்பிரான் பற்றார் நடுமுங்கள் சன்னியத்தை வாய் வைத்த போரரே எந்தியார் சிங்கமே சீதை மணாலா சிறுக்குட்டன் செங்கன்மாலே சிற்றாரை திருப்பறையும் இவை கட்டின் மேலே வைத்து போய் கற்றாயரோடு நீ கன்றுகள் வைத்து கலந்துடனும் வந்தாய் போலும் அழிசுடராழி உன் கையகத்தேத்தும் அழகா நீ பொய்யவை நஞ்சு மிருந்து வினவும் நான் உயிர் வருந்தினேன் என் செய்ய என் வாயில் வருகினார் ஏதுமோர இல்லை கஞ்சன் மனத்து புகப்பவனே செய்தாய் ஆயாம்பு வண்ணம் கொண்டாய் பன்றியும் ஆமையும் மீனவுமாய் பார்கடல் அண்ணா உண்மையில் கண்டேனுருவாய் மேயும் பிறந்தோய் வந்த கல்ல அசுரர் தம்மை சென்று பிடித்து சிறுக்காலே விலங்காயிருந்த போதிலும் என்றும் என் பிள்ளை தீமை செய்யார்கள் அங்கமானவர்களே. கேட்டறியாதன் கேட்கிறேன் கேசவா கோவலர் இந்திருக்கு காட்டி சோமன் கையில் கலந்து உண்ணாய் போலும் ஊட்ட மகிழேன் உன் தன்னை கொண்டு ஒருபோதும் எனக்கரிது வாட்டமில்லா புகழ் வாசுதேவா உன்னை அஞ்சுவன் இன்றும் இன்று தொட்டும் தென்னால் என் செங்குடையாய் திருநாள் திருவோணம் என்று எழுநாள் மண்ணை பன்னீர் மொழியாரை கூவி முளையட்டி பல்லாண்டு கூறி வைத்தேன் கண்ணாலம் செய்து கலியும் கருத்தியும் ஆக்கி வைத்தேன் கண்ணா நீ நாளை தொட்டு கண்டின் பின் போகேன் கோலம் செய்து இங்கேது புட்டரவல் குல் அசோதை நல்லாச்சி தன் புத்திரன் கோவிந்தனை கட்டினம் மேய்த்து வரக்கண்டு கந்து அவள் கற்பித்த மாற்றம் செல்லாம் சற்றமில்லார்க்கு வாழ்தரு என் புதுவை விட்டு சித்தன் கற்றி வைய பாடவல்லார் கடல்வண்ணன் கழனி நண்பர்களே. புட்டரவல் குல் அசோதை நல்லாச்சி தன் புத்திரன் கோவிந்தனை கட்டினம் வைத்து வரக்கண்டு அவள் கற்பித்த மாற்றமெல்லாம் சற்றமிழவர்க்கு வாழ வரும் தென் புதுவை பட்ட சித்தன் சொல் தென் புதுவை விட்டு சித்தன் சொல் கற்றிவை பாடவல்லார் கடல்வண்ணன் கயலினை காண்பார்களே. பெரியாழ்வார் திருமொழி 3ஆம் பத்து 4ஆம் திருமொழி தடைகளும் காலி பின்னே வரும் கண்ணனை கண்டு இடை கண்ணியர் காமுறுதல்.
கடைகளும் தொங்கலும் ததும்பி எங்கும் தன்மை எக்கம் மத்திரின் தாழ்பியினி குழல்கள் கீதமாம் மாகியெங்கும் கோவிந்தன் வருகின்ற கூட்டம் கண்டு மழைகொலோ வருகின்ற என்று சொல்லி மங்கைமார் சலம் வாசல் பற்றி நுழைவார் நிற்பனாகி எங்கும் உள்ளம் விட்டு உன் மன தோழி தொய்ந்தனரே. கடைகளும் தொங்கலும் ததும்பி எங்கும் அந்துமை எங்கும் மத்த மக்களி குழல்களும் கீத மழமெங்கும் கோவிந்தன் ஒருவன் கண்டு மழைகளும் வருகின்றதென்று சொல்லி மங்கைவார் வளர பற்றி மழையாகி உள்ளம் விட்டு ஊன் மரத்தொய்ந்தனரே. வள்ளியின் இதழுண்ண ஆடை கொண்டு வரிசை திருவரை விரித்தெடுத்து பள்ளி முன்பற்றா உடைவார் சக்தி பண்ணை நச்சு நடுவே முல்லை நன்னல் மலர் வேங்கை மலர் அணிந்து வல்லையார் சூடாம் நடுவே எல்லியம்போதாகி பிள்ளை வரும் எதிர் நின்று அங்கிலவானை இடவேன் மேனே. சுரியும் தெரிவில்லும் செண்டுகோலும் மேலாடையும் தோழன் மார்பு கொண்டு ஓட ஒரு கையால் ஒருவன் தன் தோலை ஊன்றி ஆணிரையின் மீள குறித்த சங்கம் வருகையில் வாடி பிள்ளை மஞ்சம் மாடி அருகே நின்றான். பெண்ணை கண்டான். அது கண்டு அவ்வூர் ஒன்று உணர்கின்றது. குன்றெடுத்து ஆணிரைத்த பிரான் பவனாய் குடலூதி கன்றுகள் மேய்த்து தன் தோழரோடு கலந்து வருவாரை தெருவில் கண்டு என்றும் இவளை எப்பாய் நான் நங்காய் கண்டறியேன் ஏந்தி வந்து காணாய் ஒன்றுமில்லாதவளை கன்று முகிலேன் என் வசமே. சுற்றி நின்று ஆயர் தரைந்தை சுருள் மங்கி நேத்திரத்தால் அணிந்து பற்றி நின்று ஆயர் கடை தலை பாயும் ஆடக் கண்டேன். அதன் பின் மற்றவர்க்கு என்னை பேசலொட்டேன். மாடிரும் ஜோலை எம்மையார் அல்ல கொற்றவர்க்கு இவளாமென்றெண்ணி கொடுமில் கொடீராயில் குழப்பமே. சிந்துரமிளங்க தன் திருநெற்றிவேல் திருத்தி கொற்றம் திருக்குழலும் அந்தமுழ வனத்தை தரைக்காவில் நீது வருவாயரோடு உடன்வழி போல் வீச அந்தமில் இல்லாத ஆயர் பிள்ளை அங்கிருந்து வீதியில் போதுமாகில் வந்து கொண்டான் என்று வளைத்து வைத்து பவளவாய் முருகல் கண்டோம் தோழி. சாலப்பல் நிறை பின்னே தடைகாவின் கீழ் தன்னிலே திருநீர் மேல் ஒரு நீல நல் நருணன் திருநேற்றில் நாளைந்து வல்லாயர் குழாம் நடுவே கோல செந்தாமரையே கண்மிளிர குழலுசை பாடி குனிந்து ஆயரோடு ஆலித்து வருகின்ற ஆயர் பிள்ளையை அழகு என் மகளர என்றே சிந்துரப்பொடி கொண்டு சென்னையில் திருநாமமிட்டு
திருநாமமிட்டங்கோரி அலைந்தனலால் அந்தரமின் தன்னெறி பங்கி அழகிய நெத்திரதாரணிந்து இந்திரன் போல் வருமாய் பிள்ளை எதிர் நின்ற இங்கே வனை இளம்பிள்ளை சந்தியில் நின்ற கண்டீர் சங்கைதன் துகில் தரவன கரிவலை கடல் நின்றதே வலங்காலின் மேல் தோன்றி பூவணிந்து மல்லிகை வனமாலை வெள்ளமாலை சென்னிகரத்தால் குழல் தாழவிட்டு தீங்குழலாய் மடுத்து ஊதி அலங்காரத்தில் வருமாய் பிண்டு அழகு கண்டு என் மகள் ஆசைப்பட்டு விளங்கி நில்லாது எதிரின் கண்டின் வெல்வலை கழன்று மெய் செலுத்து நின்றது. விண்ணின் மீது அமரர்கள் விரும்பி தொட நிறைத்து ஆயர் பாடியில் வீதியோடு கண்ணன் காலி பின்னேழு எழுந்தருளக் கண்டு இரவாய் கன்னிமார்களை காமமுற்ற வண்ணம் வண்டமர் பொழில் புதுவை வேந்தர்கோன் விட்டு சித்தன் சொன்ன மாலை அனைத்தும் பன்னியனுள் பரமல்லார் பக்தருள்ளார் பரமன வைகுந்தம் நன்னுவரே. விண்ணின் மேல் அமரர்கள் விரும்பித் தொழ விரைந்து அழியார்கள் வீதியோடு கண்ணினன் காலின் பின்னே எழுந்தருளக் கண்டு இனவாய் கண்ணின் மார் காற்ற வண்ணம் வண்டவர் பொழில் புதுவையர்கோன் விட்டு சித்தன் சொன்ன மாலை அனைத்தும் பன்னின்பம் வழக்கம் பக்தருள்ளார் பரமனவை வைகுந்தம் நன்னுவரே. பெரியார் திருமொழி 3ஆம் பத்து 5ஆம் திருமொழி அட்டுக்கவி. கண்ணன் கோவர்த்தனகிரியை குடையாக கொண்டு கல்மழை காத்து ஆயரையும் பாதுகாத்தல். அட்டுக்கவி சோற்று பருப்பமுதம் தயிர்வாலியும் செய்யலும் மருங்க பொட்டதொற்றி மறுக்கிழங்க புணர்ந்த பொறுமா கடல் வண்ணன் பொற்றுதல் மாமலை பட்டத்தடங்கன் மாடக் கண்டினை வளைவாய் பற்றி கொண்டு புறமகளிர் கொட்ட தலை கொடுத்து வளர்க்கும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையேன். அட்டுக்கவி சோற்றும் பருத்தமுதம் தயிர்வாவியும் நெய்யருளும் மடங்க கொட்டதருளி மாரிக்கை புணர்ந்து பொறுமா கடல் மன்னன் பொறுத்தலைய மன்னன் வட்டதடங்கண்மா மடன்மாடை கன்று வரைவாய் பறித்துக் கொண்டு புறமகளிர் கொல்லை தன் பால் கொடுத்த வளர்க்கும் கோவர்த்தன் என்னும் கொற்றமலையே. வலுவென்ற மிலாசை வானவர்கள் கோன் வலிமுற்று விண்ண மழை வந்து 7 நாள் பெய்து மற்ற மசூதரன் எடுத்து மறிய இரவு தெரியாத தோற்றீர் பிடி இளஞ்சியம் தொடர்ந்து முழுகுலகம் விழவில்லைய காலில் இருந்து பொறும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே. அம்மை தடங்கன் மடவாச்சியர் ஆணையரும் ஆனிரை அலற்றிய எம்மை தடங்கன் கொல்லாரிய இளங்கைய எதுமலை தம்மை சரங்கன் தம்பாலவனை புறமேக்கின்ற மாலின் கான் என்று கொம்புலத்து
குன்றை சிறைக்கும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே கடுவாக்கின வெண்கண் கயிற்றினுக்கு கவலமெடுத்து கொடுப்பாவனன் போலே அடிவாயிலை செய்து அமரர் பிறம் கொண்டு நின்மலை கடல்வாய் சென்று மேகம் கவிதிறங்கி அதுவாய் நீர்முகத்தேறி எங்கும் குடவாய் நின்று மறிமழையும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே வானத்தில் உள்ளீர் வலியீர் உள்ளீரேன் அறையோ வந்து வாங்கும் மின்னென பவன் போல் ஏனத்துருவாகிய ஈசன் எந்தை இடவென வணங்கி எடுத்த மலை காண கலியானை தன் கொம்பு சேர்த்து கதுவர் மதம் சோர தன்னை எடுத்து பூனல் பிறை வேண்டி அண்ணாந்து நிற்கும் கோவர்த்தனம் என்னும் கொற்றவரையே செப்பாடுடைய திருமாவளவன் தன் செந்நிலை விரலை நினைத்து கப்பாக மடுத்து மணி தெழுந்தோள் காம்பகம் கொடுத்து கவித்த மலை எப்பாடும் பரங்கி கொல்லியில் அருவி இலங்கு மணிமுத்து வடம் பிறர குப்பாயமென நின்று காட்சி தரும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே படங்கள் பல உடமுடையாய் பறையன் பாம்பறையன் படற்பூமி தாங்கி கிடப்பவன் போல கடங்கை விடலைந்து மலை வரைத்து தாமோதரன் தாங்கு தடவ வரைதால் அங்கு சென்று இலங்கையை கீழடித்த அனுமன் புகழ்பாடி குட்டன்களை குட்டங்க கொண்டு மந்தி கண் வளைத்தும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே சலவாமுகில் பல்கல போர்க கழித்து சரமாடி புயந்து எங்கும் பூசலிட்டு நலிவானுரக்கேடம் கம் ஒப்பவன் போல் நாராயணன் முகம் காத்தமலை இலைவே குரம்பை பத்தவ முனிவர் இரு தடார் நடுவே சென்று அரணார் சொரிய கொலைவாச்சி வேங்கை நின்று ரங்கும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே வன்பேர் முளையுண்டதோர் வாயுடையன் வன் தூணை நின்ற கோவர்த்தனன் பரத்தை தன் பேரிட்டு கொண்டு தரணி தன்னில் தாங்கு தடை வரை தன் முன்பே வழிகாட்ட முசுகணங்கள் முகில் பெய்து தன்னுடைய குட்டன்களை கொம்பேறி நின்று குதிபயிற்றும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே கொடிசெந்தாமரை கைவிரல்கள் கோலமும் அழிந்தலை வயிற்றில் வடிவேறு திருவுடு நொந்தமில் மணி வண்ணன் மலையுமோர் கம்பரம் முடியேறிய மாமுகில் பல்கணங்கள் முன்னேறி நரைந்த மோலன் எங்கும் குடியேறி இருக்கும் மழை பொழியும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே அரவில் பள்ளி கொண்டு அரவம் துரந்தி அரவையூர் நிதியத்து குரவி கொடிமுல்லை நின்று இறங்கும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குறையே திருவிற்ற திருப்பொலிமலை வானர்
புத்து திகழப்பட்ட பிரான் சொன்ன மாலை அனைத்தும் பரவுமன நன்கொடை தருளார் பரவுமன வயதிலும் நன்னுவரேன் அரவில் பள்ளி கொண்டு அறவம் துறந்திட்ட அறவை பகிர்ந்த நின்னுடைய குறைவிற் குலை முளை நின்னுறங்கும் கோவத்னம் என்னும் கொற்ற குறையே திரவிக்கிற கொலிவரை வானர் புத்தூர் மறைவானர் புத்தூர் திகழ்பட்டர்பிரான் சொன்ன வயத்தில் பரவுமன் குடையை பத்துள்ளார் பரமனுக்கு பரம வைகுந்தம் நன்னுவரே. பெரியாழ்வா திருமொழி 3ஆம் 10 6ஆம் திருமொழி நாவலம் கண்ணன் புல்லாங்குழல் ஊதிய சிறப்பு. நாவலம் பெரிய தீவினில் வாழும் நங்கை வீர்கள் இது ஓரம்புதம் கேளீர் தூவலம் புரியுடை திருமால் தூய வாயில் குழலோசை வழியே போலவர் சிறுமியர் இளங்கொங்கை புதுகலிப்ப உடலுமிழ்ந்து எங்கும் காவலும் கடந்தும் கைதுமாமலை வந்து வந்து கவிழ்ந்து நின்றனர். நாவலம் பெரிய தீவினில் வாழும் நங்கை மீர்கள் இது ஓர் அற்புதம் கேளு தூவலம் பெரியுடை திருமால் தூயவாவின் குழலோசை வழியே கோவலர் சிறுமியர் இளங்கொங்கை புதுகரிப்ப உடலுழைந்து எங்கும் காவலம் கடந்து கரியை கயிறு மலையாக்கி வந்து கவிழ்ந்து நின்றனரே. இடனரை இடத்தோலொடு சாய்த்து இருக்கை கூட புருவம் நெறித்தேற குடவயிறு படவாய் கடை கூட கோவிந்தன் குழகொடு ஓதிய போது மணமயில் அனல்மயில்களோடு விலை போல மங்கை மாந்தர்கள் பரப்புந்தல் தவிர உடை நெகிழ ஓர் கையால் துகில் பற்றி ஒல்கிய நின்றனரே. வானிலவரசு உகந்த குட்டன் வாசுதேவன் மதுரை மன்னன் நந்த கோலறிவரி கோவலர் குட்டன் கோவிந்தன் கோயிலோடு ஊதின போது வாலறி படித்து வந்து தீண்டி மனமுருவன் மலர்கண்கள் பறிப்ப தேனரு சென்ற பூந்தல் விழை செந்நிறவேப்ப செவி சேர்த்து நின்றனரே. தேனுகன் பிளம் பண்காலியம் எனும் தீபக் கூடுகள் அடங்கி உழைக்கி கானகம்படி உலாவில் உயரும் கருஞ்சிறங்கன் குழல் ஊதின போது மேனகையோடம் இளத்தும்பை அரம்பை உருவசிய வெல்கி மயங்கி வானம் படியில்வாய் திறப்பே என்று ஆடல் பாடல் வைத்த ஆடல் பாடலை மறித்ததாமே. முன் அரசிங்கமாகி அவுரன் முத்தை முடிப்பான் மூவுலகில் மஞ்சுரம் மது தன் வாயில் குடலிசை செவியை பற்றி வாங்க நன்னரம் புகையுடம் புருவென்று நாரதரும் தம் வீணை மறந்து கிண்ணறு மிதுனங்கள் தம் கிண்ணரும் ஓடுலன்றே கிண்ணரம்
தொடுகிலோ மென்றனரே செம் பெரும் தடங்கை கண்ணன் திரள்தோழன் தேவகி சிறுவன் திருவர்கள் இருந்தம் நம்பன் இறந்தால் குழலூதி கேட்டவர்கள் இடர்புட்டன் கேளீர் அம்பரம் தண்ணீர் காந்த அமுத வல்லையால் சுருக்கொண்டு நம்பரமென்று நாணியம் மயங்கி நனைந்து சேர்த்து கைமறித்து நின்றனரே புள்ளியில் நான் கொண்டதோர் புதம் கேளீர் ஊனிமேய்க்கும் இளங்கோவலர் கூட்டத்து அவைக்குள் நாகத்தனையால் குழலூத அரலோகத்தளவும் சென்னை சென்றிரைப்ப ஆவியுணர மறந்து வானலெல்லாம் ஆயர்பாடி நிறை புகுந்தேந்தி சேவியுணர்வில் சுவை கொண்டு மகிழ்ந்து கோவிந்தனை தொடர்ந்து என்றும் விடாரே சிறுவிரல்கள் கடவி பரிமாற செங்கன் கோட செய்யவாய் கொப்பளிப்ப குருவையர் குருவம் குடலிப்ப கோவிந்தன் குழல் கொடு ஓதின போது பறவையின் கணங்கள் கூடு துறந்து வந்து சூழ்ந்து படுகாடு கிடப்ப பறவையின் கணங்கள் கால் பரப்பிட்டு கவிழ்ந்திறங்கி செவியாட்டகில்லவே திரண்டெழுந்த மழைமுகில் மன்னன் செங்கமாமலர் சூழ் வணினம் போலும் சுருண்டிருந்த குழல் தாழம் முகத்தால் ஊதுகின்ற குழலோசையை படியேன் மருண்டு மான்கணங்கள் மேய மறந்து மேய்ந்த புல்லும் களைவாய் வழியேற இரண்டு பாடம் துலங்கா உடைபெயரா எழுந்து சித்திரங்கள் போல நின்றனவே கருங்கன் தோகை மயிர் பீலி அணிந்து கட்டினன் கொடுத்த பீதகவாடை அரங்கவர உணர்ந்தாய் பெருமாள் அவன் ஒருவன் குழலூதி நின்று பக்கம் நோக்கி அவை செய்யும் குணமே குடலி நின்று சுருண்டேறிய குஞ்சி கோவிந்தனுடைய கோமலவனில் குடல் மழைந்துள்ளே குமிழ்ந்தும் கோழிந்த அமுத புல் தன்னை குடல் மழவும் விளவும் புதுவை கோன் விஷ்ணு சித்தன் விரித்த தமிழ் வல்லார் குடலை வென்ற குளிர் வாயிரனாகி சாதுகளோடு கொல்லப்படுவாரே கோழிட்டு கொல்லப்படுவாரே குடலின் இருந்து சுருண்டேறிய குஞ்சி கோவிந்தனுடைய கோமல வாயில் குடல் முடைஞ்சு 100 குவிர்ந்து பொழி நிமிர்ந்த அம்புனல் தன்னை குடல் விளம்பும் புதுவை கோன் சித்தன் விரித்த தமிழ் வல்லார் குடலை வென்ற குளிர் வாயினராகி சாது கோடியில் கொல்லப்படுவரே. பெரியார் திருமொழி 3ஆம் பத்து 7ஆம் திருமொழி ஐயப்புழுதி. திருமாலிடத்திலிருந்து ஈடுபட்ட தலைமகன் இளமை கண்டு நற்றாய் இறங்கும் பாசனம். ஐயப்புழுதி உடம்பழைத்து இவன்மை பேச்சு மலைந்தாய் செய்யலூரும் செப்ப வல்லார்கள் கையில் சிறுதோடு இவள் புற்றில் பிரிந்துமில்லன் பைய அரவணை பள்ளியனோடு கைவந்து இவளும் இளம் வறுமை இவள் வறுமை கைவித்து இவள் வறுமை
ஐயம் புழுதி உடம் வளைந்து இவள் பேச்சு மலைத்த தலையாய் செய்த நூலின் சிற்றாடை செப்பனுக்கும் மல்லல்லார் கையில் சிறு தூதையோடு இவள் முற்றில் பிரிந்து மிரன் பையரவனை பள்ளியனோடு கைவைத்து இவள் வருமே வாயில் பல்லும் எழுந்து மயிரம் மூடி கூட்டில் காலி கரத்தம் சில பிள்ளைகளோடங்கி தீயினை கண்டீர் வந்து இவள் தன்னை செம்மை சொல்லி மாயன் மானின் வண்ணன் போல் இவள் மாலுரு என்றாலே பொங்கும் பெண் மணல் கொண்டு சுற்றிலும் முறை தெருக்காகிலும் சங்கும் சக்கரமும் கண்டுவாள் வில்லுமது இணைந்தால் தான் கொல்லும் இனம் குவித்தெழுந்தில் கோவிந்தனோ இவனை சங்கையாகி என்னுள்ளம் நான் தொற்று தட்டுலப்பாகின்றதே. ஏழை பேதை ஓர் பாலகன் வந்து என் பெண் மகளை எல்கி தோழிமார் பலர் கொண்டு பேசை சூழ்ச்சியை ஆக்கம் குறைகேள் ஆழியான் என்று மாமழை பொழியில் பாய்ச்சி அகம்படுத்தி மூளை பறியாததென்னும் முதுவே நல்லேன் நாரும் ஊரும் அறியவே போய் நல்லது துராய்கள் எல்லாம் சூடி நாராயணன் போமிடமெல்லாம் சோதித்து உழுதருகின்றான் கேடு வேணுமார் பலர் கேசவனோடிவளை பாடுவழில் மின் பரத திருமர தடுமாறினதே. பட்டம் கட்டி பெற்றோடு செய்து இவள் வாடகமும் சிலம்பும் இட்டமாக வளர்ந்தேற்றும் இன்னறைய இரு காலூற்றான் பொட்ட பொய் புறவன் என்று இவை பூவை பூவண்ணாவென்று வட்டர் குடல் மகளிர் இவள் மாலுரு என்றானே. பேசவும் தெரியாத பெண்மையின் பேதையே இவள் கூச்சமொன்று என்றால் கழிந்த முனைவார் கேசவாவென்று கெடிலி என்றும் சிஞ்சுவார் பொய்மகள் வாசவார் குழல் மங்கையில் இவள் மாளுகின்றாளே. காரை பூணும் கண்ணாடி காணும் தன் கையில் வலை குலுக்கும் கூரை உடுக்கும் அயர்தம் தங்கவை செவ்வாயினத்தும் தேறி நிற்கும் 1000 பேர் தேவம் மாறில் மாமணி வண்ணனே இவள் மாறுகின்றானே. கைத்தலத்து மாடழிய கண்ணால் இலங்கை செய்து இவை வைத்து என்னாவனினும் தன்னை வலுப்படுத்தும் செய்தலை யுக்கும் நாற்றம் போல் அவன் செய்தன செய்கள் வைத்திடங்கமை வண்ணம் பக்கல் வரமே அருளே. பெருபெருக்க கண்ணால் செய்து பேணி தம்முன்ன இருந்து வான் எண்ணி நாம் இருக்க இவளும் ஒன்னான் என்று இருக்கின்றான். மருத்துவம்ப நீங்கள் எல்லும் வார்த்தைப்படுவதன் முன் ஒருபடுத்திமின் இவளை உலகறிந்தானிடை இணைக்கே. ஞாலம் முற்றம் உண்டு ஆவிலையில் நாராயணனுக்கு இவன் மாலக்காகி சாயுரை செய்கின்றான். தோலை பொழில் சூழ்
புதுவையர்கோன் பட்டன் சொல் மாலை பத்தும் வல்லார் இவை பத்தும் உயரே ஞாலமுற்றம் உண்டு ஆறிலையில் நாராயணர்க்கு இவள் மாலையாகி மகிழ்ந்தன என்ற தாயுனை செய்தனை கோலாமார் பொழில் சூழ் குருவன் புதுவைகோன் பட்டர் சித்தன் சொன்ன மாலை பத்தும் வல்லவர்க்கு இல்லை அதுவரே. பெரியாழ்வார் திருமொழி 3ஆம் பத்து 8ஆம் திருமொழி நல்லதோர் தாமரை படிச்சுப்பா. பெரியாழ்வார் திருமொழி 3ஆம் பத்து 9ஆம் திருமொழி என்னாதன் கிருஷ்ணாவதார ராமாவதாரங்களின் குணசேஷ்டிகளை 2 தோழியர் உந்தி எடுத்தல். என்னாதன் தேவிக்கு அன்று இன்புறாய்ந்தால் நாதன் காணவே தன்போன வனாத வரியன் என்ற எண்ணாதவன் வன்மைய பாடிற்று என் பிரான் வன்மையை பாடிப்பர என்னாதன் தேவிக்கு அன்று இன்ன பூயினாதால் தான் காணவே தன் பூமாதினை வண்ணாத புல்லால் மறித்திற்ற என்னாதன் மன்னன் எம்பிரான் பாடிப்பர என்வில் வலிகண்டு போர் என்று எதிர்வந்தான் வில்லினோடும் தவத்தை எதிர்நோக்கி வந்து முன்வில் வலிந்து முனு பெண்ணு இருந்தான் தன் வல்லினர் பாடிப்பற தசரதி தனையனை பாடிப்பற உறுப்பினி நங்கை தேரேற்றிக் கொண்டு விருப்பு புற்ற நங்கை விரைந்ததில் வந்த செருப்புற்றான் விரை சிறை தலையை சிறப்புற்றவன் பாடிப்பற தேவகி சிங்கமே பாடிப்பற மாட்டுத்தாய் சென்ற வலம் போக என்று ஈட்டுத்தாயின் தொடர்ந்து எம்பிரான் அன்று அழ கூற்றுத்தாய் செல்ல கொடியவன் போன சீத்தமில்லாத ஆனை பாடிப்பற சேதனை தமையாலே பாடிப்பற பஞ்சவர் தூதனை பரமம் கைது செய் நஞ்சுமே நாதம் சென்று நன்பெய்கை புக்கு அஞ்சு பணத்தின் மேல் பாண்டித்த அருள் செய்த அஞ்சன வண்ணனை பாடிப்பற அசோதை சிங்கமே பாடிப்பற மூன்றொறிந்து மூலகம் ஆண்டு உன் அடியார்களுக்கென்று அவன் பின்தொடர்ந்த படியில் குணத்து பரத நம்பிக்கு அன்று அடியினை இந்தானை பாடிப்பற அயோத்தியர் கோமானை பாடிப்பற காரியன் பொய்கையில் கலந்திட்டு கலங்க பாய்த்திட்டு அவன் நீள்முடியினுள் நின்று களம் செய்து மீள அவனுக்கு அவர் அருள் செய்த வித்தகன் தோல்வலி வீரமே பாடிப்பற பூமணி வண்ணனை பாடிப்பற காத்திலமிங்கு அரசேந்து தாண்டகம் நூற்றுவல் சொல் நோக்கிக் கொண்டு நுண்டக்கிடையே சூர்பனகாவை செவியோடு மூன்றும் அவள் ஆர்க்க அறிந்தானை பாடிப்பற அயோத்தியர் கரசனை பாடிப்பற மாயச்சகடம் உதைத்து மறுசித்து ஆயுதலோடு ஆணிரை காத்து ஆணியன் குழலோதி வித்தகனா என்ற ஆணிரை ஏற்றினை பாடிப்பற ஆணிரை மீதானை பாடிப்பற காரார் கடலை கடைத்திட்டு இளம்புக்கு ஓரார் பொன்முடி 9 நேராவன் தம்பிக்கு நீரட சீத்த 6 முதலை பாடிவர
அயோத்தியர் வேந்தனை பாடிப்பற நந்தம் மதலையை காகுத்தன் என்று உந்தி பறந்த ஒளி இழந்தார் சொல் செந்தன் தென்புதுவை விட்டுசித்தன் ஐந்து அல்லார்க்கு அல்லவே நந்தன் மதலையை காகுத்தனை நின்று நவின்று உந்தி பறந்த ஒளியிலார் சொல் செந்தமிழ் தென்புதுவை விட்டுசித்தன் சொல் அந்தமே வல்லார்க்கு அல்லல் இல்லையே. பெரியாழ்வார் திருமொழி 3ஆம் 10ஆம் திருமொழி. நெறிந்த கருங்குழல் இலங்கை தூது சென்ற திருவடி பிராட்டியை கண்டு சக்கரவர்த்தியின் மகன் என்று கூறி சில அடையாளங்களை கூறி கணையாழி கொடுத்து கழிப்பித்தல். நெறிந்த கரும் குழல் மடவாய் நின்னடியேன் விண்ணப்பம் நெறிந்த கருமுனியல் சிலை சென்று வைத்தாய் சிலை நிறுத்த நிலை கொடந்த தருத்து அரசுகளை கட்ட அருந்தவனோத்தும் இடை விளங்க சிறந்து சிலங்க கொடுவத்தை சிந்தும் ஓரடையாளம் நெறிந்த கரும் குரல் உடவாய் நின்னடியேன் விண்ணப்பம் தெரிந்த மணி முடிச்சனகன் சிலை நிறுத்தி நிலை கொணர்ந்த தரிந்து அரசுகளை கட்ட அருந்தவத்தோ நிடை விளங்க நெறிந்த சில் கொடுவாய் நினைத்ததும் ஓரடையாளம் அல்லியம்பூ மலர்த்த கோதாய் அடிபணிந்தேன் விண்ணப்பம் சொல்லியம்பு கேளாய் துணை மாறுகமலை எல்லியம்போதில் இருந்த பேரறிவார் முல்லியம் கொண்டு அங்கு ஆத்ததும் அடையாளம் கலங்கிய மாமனதாய் கைசேசி வரம் வேண்ட மலங்கிய மானதராய் மன்னவன் மாருளிய குலக்குமரா காடுரை போர் என்று விலை கொடுக்க இலக்கமனோடு அங்கு ஏகிய ஓர் அடையாளம் வாரணிந்த முதல் முலைமடைவாய் வைதேகி விண்ணப்பம் தேர்ந்த அயோத்தியர்கோன் பெருந்தேவி கேட்டருளால் பூரணிந்த வேல்வலவன் குடனோடும் கங்கை தன்னில் சீரமைந்த தோழை கொண்டதும் ஓரடையாளம் மானமருள் நோக்கி வைதேகி விண்ணப்பம் காணமருள் காலமதும் கல்லதர் போய் காடு மறைந்த காலத்து தேனமரும் மொழி சாரல் சித்திரகூட திருப்ப மால்பொடியார் பரத நம்பி பணிந்தது ஓரடையாளம் சித்திரகூட திருப்ப சிறுகாக்கை முளைகின்ற அத்திரமே அத்தனை உலகம் திரிஞ்சோடி வித்தகனே ராமா நின்னமயம் என்றழைப்ப அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததும் ஓரடையாளம் மின்னொத்த நுண்ணிடையாய் மென்னிடையேன் விண்ணப்பம் பொன்னொத்தவானன்று புகுந்து இனிது விளையாட நின்னன்பின் வழி நின்று சிலை பிடித்து என்கிறான் ஏக சிலை பிடித்து என்கிறான் ஏக பின்னே அங்கு இலக்கமனன் விருந்ததும் ஓரடையாளம் மைத்ததுமா மலர்குழராய் வைதேகி விண்ணப்பம் ஒத்த புகழ் வானோர் போல் முன்னிடந்த நினைத்தோட அத்தமே சிறந்து அடையாளம் இவை மொழிந்தான் இத்தகையால் அடையாளம் இது அவன் கைமே மோதிரமே திக்கு நிறை புகழாளன் தீவேல்வி செய்கின்றான் மிக்க பொழியில் பெருந்தொரு எல்லுரை மோதிரம் கண்டு ஒக்குமையால் அடையாளம் அனுமான் என்றுச்சியின் மேல் வைத்துக் கொண்டு உகந்தனலால் வைதேகி சீதையுமே நிற்குமாழையாலும் திருவேல்வி சென்ற நாள் மிக்க பெரும் சபை நடுவே வில்லுடையான் மோதிரம் கண்டு
ஒக்குமா அடையாளம் அனுமன் உச்சியின் மேல் வைத்துக் கொண்டு உகந்த நலால் மலர்குழலால் சீதையுமே வானாரும் முலைமடவால் வைதேகி இதனைக் கண்டு சீராரும் திரளனுமான் தெரிந்திரைத்த அடையாளம் பாராரும் புகழ்புடவை பட்டன் பிரான் பாடல் வல்லார் ஏறாரும் வைகுந்தம் இமையவரோடிருப்பாரே வாராலும் முலைமடவால் வைதேகி இதனைக் கண்டு சீராரும் சிறுமலவன் செறிந்திரை அடையாளம் பாராளும் புகழ் பிறந்து பட்டரான் பாடவல்லார் ஏறாரும் வைகுந்தம் இமையவரோடிருப்பாரே. ஆழ்வார் எம்பெருமானார் ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். கோபிகா ஜீவன ஸ்மரணம்.